ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ரட்சிப்பின் சத்தம் என்கிற தலைப்பில் உங்களோடு கூட பேசும்படியாக கர்த்தர் கொடுத்த இந்த நேரத்திற்காக கர்த்தருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தியானத்திற்கென்று தெரிந்து கொண்ட ஒரு வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் தேவபக்தியாய் வாழ வேண்டும் என்று, அனுதினமும் அதிகாலையில் எழுந்து ஜெபிக்க வேண்டும் என்று, தினமும் ஒரு 5 அதிகாரத்தையாவது வேதத்திலிருந்து வாசிக்க வேண்டும் என்று, ஒவ்வொரு வாரமும் தவறாமல் ஆலயத்திற்கு போக வேண்டும் என்று, கர்த்தருடைய ஊழிய காரியங்களிலே உற்சாகமாய் செயல்பட வேண்டும் என்று நீங்கள் மனதிலே நினைத்தாலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் துன்பப்படுவீர்கள். இன்னைக்கு கேட்கலாம், நான் தேவபக்தியாய் தானே வாழ்கிறேன், ஏன் இப்படிப்பட்ட துன்பங்கள் வருகிறது, ஏன் இப்படிப்பட்ட உபத்திரவங்கள் வருகிறது என்று நீங்க நினைக்கலாம். ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆகையினாலே தான் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு இந்த வசனத்தின் மூலமாக அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு அநேகர் நினைக்கிறீங்க, நான் தேவனுக்காக பக்தி வைராக்கியமாய் வாழ வேண்டும் என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எந்த விதமான உலக பிரகாரமான காரியங்களில் நான் ஈடுபடாதபடிக்கு கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிற காரியத்துல யாரை பார்த்தாலும் இயேசுவை குறித்து அறிவிக்க வேண்டும் என்கிற வாஞ்சையில நான் சொல்லுகிறேன். ஆனா என் வாழ்க்கையில ஏன் துன்பம் வருகிறது? சர்ச்சை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் போய் சபையில போய் உட்கார்ந்து பாட்டு பாடுறேன், அந்த சபை காரியங்களெல்லாம் நான் பொறுப்பெடுத்து செய்கிறேன், ஏன் என்னுடைய வாழ்க்கையில துன்பம் வருகிறது? இன்றைக்கு அநேகர் அப்படிப்பட்ட ஒரு கேள்வியோடு கூட நீங்க இருக்கிறீங்க. அதனால்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். நீங்க மனசுல நினைச்சாலே உங்களுக்கு துன்பம் வரும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது, கிறிஸ்து இயேசுவுக்குள். இது ரொம்ப முக்கியம். கிறிஸ்தவர்கள் வேறு, கிறிஸ்து இயேசுவுக்குள் வாழ்கிறவர்கள் வேறு என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் பழையனவைகள் எல்லாம் ஒளிந்தன, எல்லாம் புதிதாயின. கிறிஸ்துவ வாழ்க்கை வேறு, கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற வாழ்க்கை வேறு. அதை இன்றைக்கு அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்வதில்லை. நான் கிறிஸ்துவ பெயர் வச்சிருக்கிறேன், ஆலயத்திற்கு போகிறேன் அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா நான் கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறேன். கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், கிறிஸ்துவின் உபதேசத்தை, ஆண்டவருடைய வார்த்தைகளை அப்படியே கடைபிடிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் கிறிஸ்துவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், பெயருக்கு சர்ச்சுக்கு போவாங்க, சர்ச்சுக்கு போகலன்னா ஏதாவது கஷ்டம் வந்துடும், பெயருக்கு பைபிளை படிப்பாங்க, ஆனா அந்த பைபிள்ல இருக்கிற வசனத்தை தங்களுடைய வாழ்க்கையில கடைபிடிக்க மாட்டாங்க. ஏனோ தானோ என்று கொஞ்சம் உலகத்தோடு கூட ஒத்து வாழ்வார்கள், கொஞ்சம் சபையோடு கூட ஒத்து வாழ்வார்கள். இதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. பெயர் கிறிஸ்துவ பெயரா இருக்கும், ஆனால் அவர்கள் வேதத்தில் இருக்கிற கிறிஸ்துவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய மாட்டார்கள், வார்த்தையின்படி செய்ய மாட்டார்கள். ஆனால் கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறவர்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறவர்கள் அவர்களுடைய பழைய வாழ்க்கை எல்லாமே ஒழித்துவிட்டு எல்லாமே புதிதா இருக்கும். அவங்க பேச்சு புதுசா இருக்கும். வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதன்படி பேசுவாங்க.
அவங்க பார்வை புதுசா இருக்கும், அவங்க சிந்தனை புதுசா இருக்கும், எல்லாமே புதுசா இருக்கும். அப்படி நீங்க கிறிஸ்துவுக்குள்ள வாழ வேண்டும் என்று மனதா இருப்பீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களை பார்த்து துன்பப்படுவீங்க அப்படின்னு சொல்றார். நிறைய பேர் நீங்க நினைக்கிறீங்க, நான் நல்லா பயபக்தியா வசனத்தை படிக்கிறேன், ஜபம் பண்றேன், வசனத்தின்படி வாழணும்னு பிரயாசப்படுறேன், ஆனா என் வாழ்க்கையில என்ன துன்பம், என்ன கஷ்டம். ஆனா எங்க சர்ச்சுக்கு வர நிறைய பேர் அவங்க அக்கிரமம் பண்றாங்க, அநியாயம் பண்றாங்க, சண்டை போடுறாங்க, கெட்ட வார்த்தை பேசுறாங்க, டிவியில சீரியல் சினிமா பார்க்குறாங்க, தேட்டருக்கு போய் படம் பார்க்குறாங்க, இதெல்லாம் செய்யறாங்க, சர்ச்சுக்கு வர்றாங்க, ஆனா அவங்க நல்லா இருக்கிறாங்களே. இந்த கேள்வி இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களுக்குள்ளே வந்திருக்கிறது. நான் நல்ல பயபக்தியோடு கூட ஆண்டவருக்கு பயந்து வாழ்றேன், ஒரு பொய் சொல்றது இல்லை, யாரையும் ஏமாத்துறது இல்லை, நான் திருடுறது இல்லை, ஒரு கோபமா கூட யாரையும் திட்டுறது இல்லை, ஆண்டவருக்கு பயந்து உண்மையா வாழ்றேன். ஆனா என் வாழ்க்கையில துன்பம் வருகிறது. ஆனா எங்க சர்ச்சுக்கு தான் வராங்க, அவங்க கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை துணிகரமா செய்யறாங்க, அவங்க நல்லா இருக்கிறாங்களே, ஆண்டவர் அவங்கள மட்டும் ஆசீர்வதிக்கிறாரு, என்னைய ஏன் இந்த துன்பத்துக்குள்ள வச்சிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்றைக்கு நெடுநாளாய் அநேகருக்குள்ளே இருக்கிறது. அதற்குத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். உங்களுக்கு துன்பம் வரும். ஏன் அப்படின்னா அப்போஸ்தலர்களுக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் வெளிப்படுத்தினார். ஆதி கிறிஸ்தவர்களுக்கு பயங்கரமான உபத்திரவம், பயங்கரமான நெருக்கம். ஆனா அப்போஸ்தலர்கள் மூலமாக ஆண்டவர் பேசுகிறார், அநேக உபத்திரவங்களின் வழியாக தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே பிரவேசிக்க வேண்டும். இந்த உங்களுக்கு வருகிறது பாருங்க, அந்த துன்பம், அந்த பாடு, அது எதுக்காக வருது அப்படின்னா நீங்க தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே பிரவேசிப்பதற்காக அதை ஆண்டவர் அனுமதிக்கிறார். அப்போ கேட்கலாம், அப்படின்னா ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யறவங்க எல்லாம் கிறிஸ்துவ பெயர் வச்சிருக்கிறாங்க, சபைக்கு வருகிறாங்க, ஆனா அவங்கெல்லாம் தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே பிரவேசிக்க மாட்டார்களா? பிரவேசிக்க முடியாது. ஏனென்றால் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிக்க முடியாது. உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறபடினாலே உங்கள் நடக்கை எல்லாவற்றிலையும் பரிசுத்தமாயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். உங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் கர்த்தராகி இயேசு கிறிஸ்து வருகிற பொழுது குற்றமற்றதா இருக்கும்படி காக்கப்படுவதாக. நம்ம தேவனுடைய ராஜ்யத்திற்கு போகணும் அப்படின்னா பரிசுத்தம் ரொம்ப அவசியம். ஏனோ தானோ என்று வாழ்ந்தால் போக முடியாது. அந்த தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே பிரவேசிப்பதற்கு ஆண்டவர் சொல்லுகிற வழியே துன்பம்தான். இந்த துன்பத்திற்கு காரணமானவன் ஒருவன் இருக்கிறான், அவன் தான் நமக்கு எதிராளியாகிய பிசாசானவன். நம்ம கிறிஸ்துவுக்குள்ள வாழணும்னு நினைச்ச உடனே நம்மளை எப்படியாவது சரி கிறிஸ்துவுக்குள்ள வாழாம சாதாரண கிறிஸ்துவர்களை போல நம்மளை வாழ வைக்கணும் அப்படின்னு சாத்தான் முயற்சி பண்ணுவான். நம்ம சர்ச்சுக்கு போயிட்டு பைபிள் ஏதோ சும்மா கடமைக்காக வாசித்துட்டு வேத வசனத்தெல்லாம் கடைபிடிக்காம இருந்தோம் அப்படின்னா சாத்தான் ரொம்ப சந்தோஷப்படுவான். ஆனா அதே நேரத்துல நம்ம ஒழுங்கா சர்ச்சுக்கு போய் வேத வசனத்தெல்லாம் கருத்தா வாசித்து இதுல இருக்கிற வார்த்தைகள் எல்லாம் அப்படியே கடைபிடிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்க மேல எரிச்சல் அடைவான். ஏனென்றால் பெயரளவில் வாழ்கிறவர்கள் சாத்தானோடு கூட நரகத்துக்கு போயிடுவாங்க. ஆனா வசனத்தை கடைபிடித்து வாழ்கிறவர்கள், கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிப்பார்கள். அதுதான் தெசலோனிக்கர் புஸ்தகத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள், பின்பு உயிரோடு இருக்கிற நாம் மறுரூபமாக்கப்பட்டு அவரோடு கூட சென்று விடுவோம். இதுதான் ரகசியம். நம்ம கிறிஸ்துவுக்குள்ள வாழ்ந்தா தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே போகலாம். ஆனா கிறிஸ்துவுக்குள்ள வாழல அப்படின்னா
சாத்தானோடு கூட நரகத்திற்கு தான் போகணும். அதனாலதான் பெயர் கிறிஸ்தவர்களாய் வாழ்கிறார்கள் பாருங்க, அவங்கள சாத்தான் எந்த விதத்திலும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டு நிறைய பணத்தோடு கூட வாழ்வார்கள். ஏன்னா பணத்தோடு கூட வாழ வைப்பது தான் சாத்தானுடைய நோக்கம். அப்படின்னாதான் ஏதாவது ஒரு விதத்துல அவங்க தவறு செய்து நரகத்துக்கு போவாங்க. பெரிய ஐஸ்வர்யவனான் இருந்தான், எல்லாத்தையும் அனுபவித்தான், கடைசியில அவனுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கிடைக்கல, அந்த நரகத்துல போய் வேதனைப்பட்டான். அப்படி ஐஸ்வர்யத்தை அனுபவிக்கிறவர்களை தான் சாத்தானுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா ஆண்டவருக்காக ஓடணும், ஆண்டவருக்காக செயல்படணும் அப்படின்னு, கிறிஸ்துவுக்குள்ள வாழ்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள பிடிக்காது. ஏன் அப்படின்னா அவங்க தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ள போயிடுவாங்க. சாத்தானுடைய வேலையே என்ன அப்படின்னா ஒருவரும் தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ள போகக்கூடாது. எப்படியாயிலும் சரி கிறிஸ்துவுக்குள்ள வாழ விடாம அவங்கள இழுத்து கீழே தள்ளிடணும் அப்படின்னு சாத்தான் முயற்சி பண்ணுவான். அதனால்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் பிள்ளைகளே, இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. ஏன்னா உங்களுக்கு எதிராளியாகிய பிசாசானவன் இருக்கிறான். அவன் எப்படியாயிலும் சரி, எந்த விதத்திலாலும் சரி, என்னிடத்துல அனுமதி பெற்று ஏதாயிலும் ஒரு உபத்திரவத்தை உங்களுக்கு கொண்டு உங்களை கீழே விசுவாசத்தை விட்டு தள்ளிடலான்னு நினைப்பான். ஆனா என்னுடைய பிள்ளைகளே, நீங்க திடன் கொள்ளுங்கள். இயேசு சொல்லுகிறார், நீங்க திடன் கொள்ளுங்கள். நான் உலகத்தை ஜெயித்தேன், நான் அந்த சாத்தான வசனத்தின் மூலமாய் ஜெயித்தேன், ஆகையினால நீங்க பயப்படாதுங்க, நான் உங்க கூட இருக்கிறேன், உங்களுக்கு வெற்றியை தருவேன் அப்படின்னு ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார். நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களா? துன்பத்துல சிக்கி தவித்து கொண்டிருக்கிறீங்களா? கவலைப்படாதுங்க, நீங்கள் இப்பொழுது சரியான பாதையில சென்று கொண்டிருக்கிறீர்கள். தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ள பிரவேசிக்கக்கூடிய அந்த பாதையில நீங்க சென்று கொண்டிருக்கிறீங்க. அதனால சோர்ந்து போகாதுங்க. இந்த பாடு உபத்திரவம் கொஞ்ச காலம். நீங்க இந்த உபத்திரவத்துல நீங்க நிலைத்திருப்பீங்க அப்படின்னா ஆண்டவர் மேன்மையான ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு வைத்திருக்கிறார். அதனால நீங்க தேவபக்தியா வாழணும், கிறிஸ்துவுக்குள்ள வாழணும்னு நீங்க நினைச்சீங்க பாருங்க, எப்படியாவது வாழ விடக்கூடாதபடிக்கு உங்களுக்கு துன்பத்தை சாத்தான் கொண்டு வருவான். அதனால ஆண்டவர் உங்க கூட தான் இருக்கிறார், கைவிட மாட்டார். அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். என் மகா எப்படி இந்த உபத்திரவ நேரத்துல விசுவாசத்துல யோபு போல உறுதியா இருக்கிறாங்க அப்படின்னு ஆண்டவர் கவனித்து கொண்டிருக்கிறார். அதனால விசுவாசத்துல உறுதியா இருங்க. இயேசு சாத்தான ஜெயித்தார். உலக ஆசையெல்லாம் காட்டின, எல்லாத்தையும் தரேன்னு சொன்னான். ஆனாலும் இயேசு அவனுக்கு இடம் கொடுக்கவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா மேலான ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது, அதையே அவருடைய கண் நோக்கி கொண்டிருந்தது. அதே போல கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஒவ்வொருவருக்கும் தேவனுடைய ராஜ்யம் இளைப்பாறுதல் இருக்கிறது. ஆண்டவருடைய சமூகத்துல போய் அவரோடு கூட இருக்கிற அந்த மேன்மையான அந்த பாக்கி இருக்கிறது. அதனால இந்த பாடு, இந்த காரியங்கள் எல்லாம் கொஞ்ச காலம்தான், இதெல்லாம் நம்மளை விட்டு அகன்று போயிடும். அதனால இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வார்த்தையை நம்ம பிடித்து கொள்வோம். இந்த உலகத்தில் நமக்கு உபத்திரம் உண்டுன்னு சொல்லியிருக்கிறார். ஆகையினால என்ன உபத்திரம், என்ன போராட்டம் வந்தாலும் சரி, என் ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார். என் ஆண்டவர் எனக்கு எல்லாவற்றிலிருந்து விடுதலை தருவார் என்கிற விசுவாசத்தோடு கூட இருங்க. நிச்சயமாகவே சாத்தான் வெக்கப்பட்டு ஓடி போயிடுவான். ஆண்டவர் நம்மளை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். நம்மளை நிலைநிறுத்துவதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல அத்தனை பாடுகளையும் சிலுவையில அனுபவித்தார். நமக்காக கடைசி சொட்டு ரத்தத்தை கூட இயேசு கிறிஸ்து இந்த பூமியில சிந்தினார். அந்த இயேசு கிறிஸ்து நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டார். மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்த அந்த இயேசு கிறிஸ்து தான் இன்றைக்கு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நீங்க உபத்திரவத்தை பார்த்து சோர்ந்து போகாதுங்க. இன்னும் கிறிஸ்துவுக்குள்ள வாழ்வதற்கு ஒப்பு கொடுங்க, இன்னும் வேதத்தை வாசிப்பதற்கு ஒப்பு கொடுங்க, இன்னும் ஜெபம் பண்ணுவதற்கு ஒப்பு கொடுங்க, இன்னும் ஊழியத்துல செயல்படுவதற்கு அர்ப்பணிங்க. தேவனுடைய ராஜ்யத்துல மேன்மையான ஒரு இடம் உங்களுக்கு கிடைக்கும். உபத்திரம் வருகிறதா, நீங்க சரியான பாதையில தேவனுடைய ராஜ்யத்துல நீங்க மேன்மையான இடத்திற்குள்ள போகிறதுக்கான சரியான பாதையில நீங்க சென்று கொண்டிருக்கிறீங்க. ஆகையினால தொடர்ந்து அந்த பாதையில செல்லுங்க,
தொடர்ந்து ஆண்டவருக்காக செயல்படுங்க. சாத்தான் வெட்கப்பட்டு ஓடட்டும். நம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக, இந்த வேலைக்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலும் கூட என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உபத்திரவத்தை கண்டு, போராட்டத்தை கண்டு, ஏன் ஏன் என் வாழ்க்கையில் இப்படி நடக்கிறது என்று கலங்கி நிற்கிற பிள்ளைகளோடு நீங்க பேசுனீங்கப்பா. நீங்க பேசுனீங்க. இந்த உபத்திரவத்தை கண்டு சோர்ந்து போகாதபடிக்கு ஆண்டவரே நீர் திடமனதை கொடுத்து ஆசீர்வதியும். ஒவ்வொருவரையும் சீர்படுத்தும், ஸ்திரப்படுத்தும், பலப்படுத்தும், நிலைநிறுத்துங்கப்பா. நாங்கள் சரியான பாதையில சென்று கொண்டிருக்கிறேன் என்கிற அந்த விசுவாசத்தோடு கூட தொடர்ந்து பயணம் செய்ய கர்த்தர் உதவி செய்யும். என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீரார், பலப்படுத்துவீரார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.